கவிதை எனும் பூங்காற்று. இயற்கை பேரிடர் தொடர்கிறது. தொடர்ந்திடும் நோய்கள் தொல்லைகள் தந்திடும். தொடர்ச்சியாய் பிணங்கள் தோன்றிட வந்திடும். இடராகும் பயணம் இன்னல்கள் தொடர்ந்திடும். உடனடி தீர்வு ஒன்றுமில்லை எனலாம். காட்டுத்தீ பரவினால் கட்டுக்குள் நிற்காது. காட்டு விலங்கினம் காட்டை விட்டோடும். காட்டு மரங்கள் கரியாய் மாறும். காட்டு மூலிகைகள் காணாமலே போகும். எண்ணற்ற ஊர்வன எரிந்து சாம்பலாகும். எண்ணற்ற பறவையினம் இடமின்றி தவிக்கும். கண்ணுற்ற இடமெல்லாம் கனலாகி தோன்றும். தண்ணென்ற காற்று தணலாய் கொதிக்கும். கனமழை பெய்தாலே கணக்கற்ற சேதமாகும். மனமுவந்து வாழ்ந்த மண்குடிசை வீழ்ந்திடும். தனமதை தந்திடும் தாவரங்கள் அழிந்திடும். புனல் மட்டம் உயர்ந்து புகுந்திடும் வீட்டுக்குள்ளும். விளைந்த பயிர்கள் வீணாகும் நீருக்குள்ளே. அழைத்த விருந்துபோல் அனைத்து இடமும் புகுந்திடும். பழைய மரங்களை பறித்து தள்ளிடும். சளைக்காது கொட்டிடும் சாதனைகள் நிகழ்த்திடும். நிலச்சரிவை நிகழ்த்திடும் நீராகும் வழியெல்லாம். நிலச்சரிவில் சாலைகள் நிச்சயமாய் அடைபடும். பல உந்து சேவைகள் பாதித்து நின்றிடும். நலவாழ்வு முற்றிலும் நலிவடைந்து முடங்கிவிடும். இடிமின்னல் தாக்கினால் இன்னுயிர் போய்விடும். துடிப்புள்ள உயிர்களை துடிதுடிக்க கொன்றிடும். அடிமையும் தனவானும் அதற்கு விலக்கல்ல. வடிவழகு கோபுரமும் வந்தடியில் வீழ்ந்திடும். இயற்கையை தடுக்க எவராலும் இயலாது. முயற்சியால் தடுக்க முற்றிலும் முடியாது. இயற்கையை நினைக்க எதுவும் முடியும். இயற்கை பெரிது. இயற்கையே வலிமை. நன்றி.